ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலி கரெக்டாக சொல்லணும்னா தளபதி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த பொங்கல் தளபதி பொங்கல் தான். படம் உண்மையிலே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. லைக் பார்த்தீங்கன்னா படத்தோட 10 நிமிஷத்தை நீங்கள் தாண்டிங்கன்னா அதுக்கப்புறம் படம் நல்லா போயிட்டுருக்கும். அதே மாதிரி இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரே ஒரு காமெடி ஒன்று வரும். லைக் அந்த விஜய் டிவி ரியாலிட்டி ஷோ மாதிரி அந்த காமெடி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா படம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து படம் கொஞ்சம் ஜவ்வாழுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படத்தில் வந்து காமெடிக்கோ மாஸ் அது எதுவுமே பெருசாக குறை சொல்ல முடியாது. லைக் இப்போ மாஸ் சீன் காட்டுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இந்த சீன் பை சீன் ஸ்லோ மோஷன் சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அப்படிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா கேஷுவலான சீன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. போதுமான அளவுக்கு மாஸ் இருந்துச்சு. அதே மாதிரி சென்டிமெண்ட் சீன் வந்து சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இப்போ இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து விஜய் அப்படின்னா அவர் தான் சென்டிமெண்ட் சீன்லாம் பேசணும் இல்லையா. பட் விஜய் கூட இருக்கவங்க தான் வந்து சென்டிமெண்ட் சீன்லாம் பேசுவாங்க. அதை பேசும்போது விஜய் சிரித்து கலாய்க்கிற மாதிரிலாம் சீன் வச்சுருப்பாங்க. லைக் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அந்த சென்டிமெண்ட் சீன்லாம் வந்து ஒரு லைக் எவனுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லையா. ஸோ அந்த ரியாலிட்டி வந்து இந்த படத்தில் இருந்துச்சு. அது உண்மையிலே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதே மாதிரி நிறைய ஆக்ஷன் சீன், மாஸ் சீன்ஸ், அந்த சீனில் வந்து பஞ்ச் டைலாக் பேசி பயங்கரமாக தீம் மியூசிக் போட்டு வரக்கூடிய சீன்ஸ்லாம் வந்து அப்படி இல்லாமல் ரொம்ப காமெடியாக ஆக்சுவலி விஜய் அவருக்கே ஒருத்த அந்த குழந்தைத்தனமான விஷயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சைல்டு பிஹேவியர் மாதிரி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இந்த படத்தில் சீனாக வச்சு பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப அருமையாக காமெடியாக வந்து அந்த சீன்ஸ்லாம் கொண்டு போயிருந்தாங்க. உண்மையிலே வந்து அந்த சீன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இதோட ஃபேமிலி என்டர்டெய்னர் வந்து இந்த படம் தான். கண்டிப்பாக வாரிசு வந்து ஹிட்டு, செம்ம ஹிட்டுங்க படம். பட் எனக்கு வந்து பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபிக். அதில் வந்து அதான் நிறைய சீன்கள் வந்து அதான் மாஸ் சீன் தான். பட் அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய மாஸாகவே தெரியல. அது ஏன்னு தெரியல எனக்கு. லைக் சினிமோட்டோகிராஃபிக் அண்ட் பிஜிஎம் இது ரெண்டுமே வந்து சிங்க் ஆகவே இல்லை படத்தில். அப்புறம் வந்து கண்ணீர் வரா மாதிரி ஒரு 3 சென்டிமெண்ட் சீன் வந்து படத்தில் இருக்குது. உண்மையிலே வந்து அந்த சீன் வந்து ஹார்ட் டச்சிங் சீன்ஸ்ன்ற மாதிரி சொல்லலாம். அது வந்து அவ்வளோ அருமையாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி படத்தில் வந்து லைக் அதாவது இப்போ ஒரு படத்தில் வந்து ஒரு முக்கியமான சீன் ஒன்று வரும். அந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ட்விஸ்ட்டு நடக்க போகுது, இந்த ட்விஸ்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை லைக் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டெண்டர் ஒன்று எடுக்கிற விஷயம். அந்த டெண்டர் எடுக்கிற இடத்துல விஜய் தான் ஜெயிப்பார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். ஆனால் அதில் ட்விஸ்ட்டு வச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா இன்ட்ரோ. ஸோ எஸ்ஜே சூர்யா இன்ட்ரோ இந்த படத்தில் செம்ம மாசாக இருந்துச்சு. தேட்டரில் அப்படி ஒரு கிளாப்ஸு பயங்கரமாக இருந்துச்சு எஸ்ஜே சூர்யாவோட கெட்டப்பும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைக் எஸ்ஜே சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விஜய்க்காக எஸ்ஜே சூர்யா 2வதாக இந்த படத்தில் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நண்பன் படத்தில் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படத்தில் வந்து எஸ்ஜே சூர்யாவோட கெஸ்ட் ரோல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் எனக்கு கொஞ்சம் எஸ்ஜே சூர்யா ஃபேனாக இருக்கிற எனக்கு வந்து அந்த படத்தில் கஷ்டமாக தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, எஸ்ஜே சூர்யாவும் இவரும் விஜயும் ஒன்றா நின்றுட்டு இருக்கும்போதில் விஜய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருப்பார். லைக் டைலாக்ஸ் ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து எஸ்ஜே சூர்யா வந்து பக்கத்தில் சும்மா நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த சீனில் வந்து எஸ்ஜே சூர்யா ஃப்ரேமில் காட்டாமல் இருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எனக்கு வந்து அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் லாக் ஆச்சு. என்னடா என் தலைவரை கூட்டம் சும்மா நிற்க வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் மற்றபடி வந்து உண்மையிலே எஸ்ஜே சூர்யா அண்ட் விஜய் வர காம்போ வந்து சூப்பர் சீன். படத்தில் செம்ம கிளாஸ். அந்த சினிமா தேட்டர் அடி கிழிச்சிட்டானுங்க. ஒரு வசனத்தை கேட்க விடலை, சாவடிச்சிட்டாங்க. அதே மாதிரி யோகி பாபு சீன்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து எப்படின்னா இப்போ ரொம்ப பயங்கரமாக காமெடி பண்ணுன்னு சொல்லி சில ஃபேஷியல் ரியாக்ஷன் அந்த ஓவர் ஆக்ஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்களே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக ஒரு 2 ஃப்ரெண்டுங்க, இப்போ நாமளே நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்டுங்களோட நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஒரு பேசிக்கான ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், அதில் வந்து ஒரு சின்னதாக ஸ்டாண்டப் காமெடி ஹியூமர் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அவங்க சீன்ஸ், அதாவது யோகி பாபுவும் விஜயும் வர சீன் வந்து இருந்துச்சு. உண்மையிலே அவங்க கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. அதாவது காமெடின்றது எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹீரோயின் ரோஸ் பி காமந்தானா அவங்களோட இன்ட்ரோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஆக்சுவலி ரியாலிட்டியை காட்டியிருந்தாங்க அதில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், ரோஸ் பி காமந்தானா இருக்காங்களா, அவங்க வந்து டான்ஸ் வந்து பொதுவாகவே இப்போ நல்லா ஆடுவாங்க, ஓகேங்களா. பட் அதனால வந்து பார்த்திங்கன்னா அல்லு அர்ஜுனா இருக்கார் இல்லையா, அவர் கூட ஒரு படம் இப்போ ரீசனாக பண்ணாங்க, புஷ்பா. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரும் சேர்ந்து ஆடுற மாதிரி சீன்ஸ் வந்து நிறைய இடத்துல வச்சுருக்க மாட்டாங்க. காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி மகேஷ் பாபு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், மைண்ட் பிளாக் மாமா உன் மாசுலுக்கு மைண்ட் பிளாக் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த படத்தில் வந்து ஃபாஸ்ட் பீட் ஒன்று வரும். அந்த பாட்டு முடிகிற இடத்துல ஃபாஸ்ட்டான பீட்டில் வந்து அந்த பாட்டு வரும். அப்போ வந்து மகேஷ் பாபுவும் வேகமாக ஆடணும்,
ரோஷ்மிகாவும் வேகமாக ஆடணும். பட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் பாபு கொஞ்சம் ஏஜ் ஆனனால அவரால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணி ஆட முடியல. ரோஷ்மிகா வந்து அதை வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் இந்த ரஞ்சிதமே சாங் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த ஃபாஸ்ட் பீட் வரும்ல, அந்த சீனில் பார்த்தா கிட்டத்தட்ட எனக்கே கண்ணு கலங்கிருச்சுங்க. விஜயால் டான்ஸ் ஆட முடியல, நாக்கு தள்ளிடுச்சு அந்த மனுஷனுக்கு. நான் ஸ்க்ரீன் அதுவும் தேர்ட் ரோவில் உட்காந்துருக்கேன், அவ்வளோ பெருசாக தெரியுது, என்னால் முடியல. ஐயோ என்னடா விஜய் இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு எனக்கே கண்ணு கலங்கிட்டேன். யோஸ்மிகா வந்து என்னன்னா அந்த புள்ள குத்த வச்சு குத்துது, செம்ம டான்ஸு. விஜயால் கம்பெனி கொடுக்கவே முடியல. அந்த சீனை அப்படியே கட் பண்ணி அடுத்து ஒரு சீனில் வந்து விஜயை ஃப்ரெஷ்ஷாக அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து நல்ல டான்ஸ் ஆடுற ஹீரோஸ் யாரும் தயவு செஞ்சு இனிமேல் ரோஷ்மிகா மந்தானா பக்கத்தில் சேர்ந்து நின்று ஃபாஸ்ட் பீட்டுக்கு டான்ஸ் ஆடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த விஜயோட அண்ணனுக்கு, அதாவது இந்த படத்தில் வர விஜய் அண்ணன் கேரக்டருக்கு ஒரு பொண்ணு ஒருத்தி இருப்பாள். அவளுக்கு ஒரு 2-3 சீன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த சீன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனில் கார்லேருந்து இறங்குவா, குடுகுன்னு ஓடி வந்து அவங்க அப்பாவை அழுதுகிட்டே கட்டி பிடிப்பாள். அப்படியே அந்த சீனை கட் பண்ணோன்னா அடுத்த சீனு குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிப்பாள். அதையும் கட் பண்ணி அடுத்து ஒரு சீன் வச்சா குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க பாட்டியை கட்டி பிடிப்பாள். ஸோ இந்த சீனில் முடிஞ்சு கடைசியாக ஒரு சீனு குடுகுடுன்னு ஓடி வந்து விஜயை கட்டி பிடிப்பாள். இது எதுக்கு இந்த கேரக்டர் ஏன் பண்ணாங்க, பட் அதை ஏதோ ஒரு சென்டிமெண்ட் சீன் க்ரியேட் பண்ணுறதுக்காக அந்த பொண்ணுக்கு வச்சுருந்தாங்க. பட் ஒரே சீனியை அடுத்தடுத்து வச்சுருந்தா ஒரு மாதிரி போர் அடிக்கலை, அது வித்தியாசமாக இருந்துச்சு. சென்டிமெண்ட் சீனுக்கு படம் தாறுமாறுங்க. அதே மாதிரி ஃபைட் சீன் தான் எனக்கு என்னமோ அவ்வளோ பெருசாக தெரியல. ஃபைட் சீன்லாம் ரொம்ப சாதாரணமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அந்த ஃபைட் சீனுக்கு முன்னாடி வர காமெடி சீன், அதில் விஜயோட பர்ஃபார்மன்ஸ்ன்றது படத்தோட பெரிய ஹிட்டு. ஸோ கண்டிப்பான முறையில் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். லைக் அதாவது அண்ணன் தம்பிங்க ரொம்ப நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. லைக் அந்த முத்துக்கு முத்தாக அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அண்ணன் தம்பிங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பை சொல்கிற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த படத்தில் வந்து பிரதர்ஸோட ரிலேஷன்ஷிப்பை சொல்கிற மாதிரியும், அதே மாதிரி அப்பா பசங்க பையன் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதலை பற்றியுன்ற மாதிரி இந்த படங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட் காட்சிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போதில் ஃபேமிலி ஓரியன்டாக இந்த படம் வந்து உண்மையிலே சமாளிட்டு எல்லோரும் கண்டிப்பான முறையில் படத்தை நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். வர்த்து படம். நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட ஃபஸ்ட்டு ரிவ்யூவில் வந்து ஒரு தடவை இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். லைக் அப்படிலாம் இல்லை, இந்த படத்தை இன்னும் 2-3 தடவை கூட நீங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு படம் நல்லா இருந்துச்சு. மெயினாக வந்து விஜயோட ஹியூமர் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப கேஷுவலாக ஹியூமர் இருந்துச்சு இதில். ஸோ அது வந்து பெரிய கிளாப்ஸ் வந்ததுக்காகவே அந்த படத்தில். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு விஜய் இந்த மாதிரி பார்த்து. லைக் அவர் காமெடி பண்ணலாம், சில நேரங்களில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் எல்லாமே கொஞ்சமாக காமெடி கொடுத்துட்டு அடுத்து மாஸ்ன்னு சீனாக கொண்டு போயிடுவாங்க. பட் இதில் ஸ்டார்டிங்லேருந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் விஜய்க்கான அந்த காமெடி பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த படத்தோட டைரக்டர் வந்து உண்மையிலேயே வாழ்த்துறோம். பட் சினிமோட்டோகிராஃபிக் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். பேக்ரவுண்ட் தீமும் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்டாக போட்டிருந்துருக்கலாம். ஸோ அது 2 தான் இந்த படத்தில் வந்து கொஞ்சம் டவுன். அதாவது ஒரு மாஸ் படம் அப்படின்றதுக்கு வந்து அது ரொம்ப டவுனாக தெரிஞ்சிச்சு. மற்றபடி பாட்டு எல்லாமே சூப்பர், எல்லாமே அருமையாக கொடுத்துருந்தாங்க. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் பயங்கரம். எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, இந்த படத்தில் வந்து அந்த அம்மா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து லைக் அதான் தெலுங்கில் வந்து அவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க. ஸோ தெலுங்கு பீப்புள்ஸ் எல்லாருக்குமே அவங்கள வந்து ஒரு அம்மா கேரக்டருக்கு தெரியும். பட் எனக்கு வந்து சரண்யா மேமோ இல்லை லைக் ராதிகா மேம் கூட பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சரத்குமாருக்கும் அவங்களுக்கும் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேரக்டரில் வந்து சரத்குமாருக்கும் அவங்களுக்குமான கெமிஸ்ட்ரி வந்து அவ்வளோ பெட்டராக பர்ஃபார்மன் ஆன மாதிரி தெரியல. பட் அதனால தமிழ் ஹீரோயின்ஸ் லைக் அதாவது நான் சரண்யா மேமோ இல்லை ராதிகா மேமோ கூட நடிச்சிருந்தா அந்த சீன் நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அம்மாவோட சென்டிமெண்ட் சீன் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இந்த படத்தில் எனக்கு தெரியல. பட் அப்பா பையனுக்கான சென்டிமெண்ட் வந்து நல்ல ஒர்த்து. லைக் சரத்குமார் சாரோட ஆக்டிங்கும் வந்து நல்லா ரொம்ப கேஷுவலான சிம்பிளான ஆக்டிங் சீன் தான். பட் அதை வந்து அவ்வளோ அருமையாக கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சூப்பரான சீனாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு சீன் ஒன்று வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கெத்தை காட்டுற மாதிரி ஒரு சீனு. அதை வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. பாவம், இவங்க அசிங்கப்படுத்தவனே எடுக்கிறாங்க அப்படின்னு எப்படி விட்டாங்கன்னு தெரியல. ரொம்ப மோசமாக இருந்துச்சு அந்த சீன். ஏன்னா போலீஸோட கெத்து இவ்வளோதானா, அசிங்கமாக இல்லையாடா உங்களுக்கு சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து அந்த சீன் தோணுச்சு. வரும் படங்கள்லாம் அந்த மாதிரி சீன் இல்லாமல் இருந்தால் தமிழ்நாடு போலீஸ்க்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும். சென்சார் போர்டு வந்து எதெல்லாம் மறைக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயத்தையும் கொஞ்சம் மறைச்சிக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பேடாக இருந்துச்சு அந்த சீன். மற்றபடி ஓவரால் படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஓவராக பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த அனிருத்தெல்லாம் விட்டுருந்தோம், அடி காது கிழிச்சு தொங்க விட்ருப்பாப்பில். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாததுனால இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, இந்த வயசானவங்க, அவங்க எல்லாருமே வந்து தைரியமாக நீங்கள் தேட்டருக்கு கூட்டு போய் இந்த படத்தை வந்து பார்க்க வைக்கலாம். அந்தளவுக்கு படம் வந்து ரொம்ப இறச்சலாலாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அதே மாதிரி பரவாயில்ல இந்த தடவை ஃபேன்ஸ் அதான் லைக் விஜய்க்கு வந்து அதிகமான மாஸ் இன்ட்ரோவும் அப்புறம் மாஸ் டைலாக்கும் இல்லாதனால ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கத்தாமல் படம் பார்த்தாங்க. அதனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 75% படத்தில் எல்லா டைலாக்கையும் கேட்டுட்டாங்க.
ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாம். ஸோ கண்டிப்பாக வந்து தேட்டரில் போய் நீங்கள் பார்த்தாலும் இந்த படத்துக்கு வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது. எவனும் ரொம்ப பெருசாக கத்திட்டுலாம் இருக்க மாட்டான். அந்த மாதிரி சீன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய கிளாப்ஸ் நான் சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே இவ்வளோ அமைதியான விஜய் படம் வந்து நான் பார்த்தது இல்லைங்க. சாவடிச்சிருவாங்க கத்தி எல்லா சீனுக்கு. அந்த மாசுன்னு மியூசிக் போட்டே காலி பண்ணுறாங்க. பட் இதில் வந்து மாஸ் சீனை கொடுக்காம விஜயை பேச வச்சு அதில் அந்த காமெடியாக கொண்டு போய் அதை வந்து என்ஜாய் பண்ண வச்சாங்களே தவிர ஹூ தலைவா பயங்கரம் அப்படின்லாம் கத்துற அளவுக்கு எதுவும் பண்ணல. ஸோ ரொம்ப ஜென்யூனான ஜென்டிலான தளபதியோட பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.